ஹாய் ஹலோ வணக்கம். நான் ராஜேஷ் பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம இந்த போக்கிமான் ஸ்கேல் வேர்ல்ட் ஃபிகர்ஸை அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போறோம். இந்த போக்கிமான் ஃபிகர்ஸை நான் எங்க வாங்கினேன், எவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்கினேங்கிற மாதிரியான டீடைல்ஸ் எல்லாமே நான் வீடியோ போக போக உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள இருக்க போக்கிமான் ஃபிகர்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பாக்ஸை பத்தி பார்த்துருவோம். இந்த போக்கிமான் ஸ்கேல் வேர்ல்ட் ஃபிகர்ஸை பார்த்தீங்கன்னா பேண்டைங்கிற கம்பெனி தான் மேக் பண்றாங்க. இந்த பாக்ஸ்க்குள்ள மொத்தமா 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 9 டிஃப்ரெண்டான போக்கிமான் ஃபிகர்ஸ் இருக்கு. அப்படி இருக்க இந்த போக்கிமான் ஃபிகர்ஸ் என்னென்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ்ல வந்துட்டு இவங்க கிளீனா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸை ஓபன் பண்ணோம்னா இதுக்குள்ள குட்டி குட்டியா மொத்தம் 6 டிஃப்ரெண்டான பாக்ஸ் இருக்கு. இப்போ நம்ம இந்த 6 பாக்ஸையும் ஓபன் பண்ணி அதுக்குள்ள என்னென்ன போக்கிமான் ஃபிகர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பாக்ஸ் நம்பர் 1ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பாக்ஸ் நம்பர் 1ல பாத்தீங்கன்னா டர்ட்விக், பிப்லப், அதுக்கப்புறம் பிரின்லப் இருக்குன்னு சொல்லிட்டு இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் நம்பர் 2ல இம்சார் மான்ஃபர்னோ இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் நம்பர் 3ல பாத்தீங்கன்னா இன்ஃபர்னேப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் நம்பர் 4ல பாத்தீங்கன்னா எம்போலின் இருக்கிறதா இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் நம்பர் 5ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெய்னர் ஃபிகர் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலா பாக்ஸ் நம்பர் 6ல பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெய்னர் டானோட ஃபிகர் இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 6 பாக்ஸ்ல இருக்க போக்கிமான் ஃபிகர்ஸ் கூட நமக்கு பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டாண்ட் எல்லாமே அவங்க எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஸ்டாண்டை வச்சு நம்மளால இந்த போக்கிமான் ஃபிகர்ஸை ஈஸியா நம்மளால நிக்க வச்சுக்க முடியும். இதுல இருக்க சில ஃபிகர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இல்லாம நிக்குது. பட் சில ஃபிகர்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் இருந்தா மட்டும்தான் நம்மளால நிக்க வச்சுக்க முடியுது. இப்போ நம்ம இந்த பாக்ஸ்ல இருக்க இந்த போக்கிமான் ஃபிகர்ஸை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த ரெட் கலர்ல இருக்க இந்த போக்கிமான் ட்ரெய்னர்ல இருந்தே இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ட்ரெய்னரோட ஃபிகர் பாத்தீங்கன்னா பார்க்கிறதுக்கு சூப்பரா இருக்கு. பட் எனக்கு தான் இந்த ட்ரெய்னரோட நேம் தெரியல. உங்களை யாருக்காச்சும் இந்த போக்கிமான் ட்ரெய்னரோட நேம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ட்ரெய்னர் ஃபிகர்ல பாத்தீங்கன்னா இவங்க கொடுத்திருக்க இந்த பெயிண்ட் ஒர்க் ஆகட்டும், டீடைல் ஆகட்டும் எல்லாமே செம சூப்பரா இருக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த ட்ரெய்னர் ஃபிகர்ல இருக்க இந்த ஸ்கார்ஃபோட டிசைன் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இவங்க பண்ணிருக்காங்க. அண்ட் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த போக்கிமான் ட்ரெய்னர் ஃபிகர் கூடயே நமக்கு ஒரு ஸ்டாண்டு கொடுக்குறாங்க. இந்த ஸ்டாண்டை யூஸ் பண்ணி மட்டும்தான் நம்மளால இந்த போக்கிமான் ட்ரெய்னரை நிக்க வச்சுக்க முடியுது. ஸ்டாண்ட் இல்லாம இந்த போக்கிமான் ட்ரெய்னர் ஃபிகரை நிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். சோ ஓவராலா பார்க்கும்போது இந்த போக்கிமான் ட்ரெய்னர் ஃபிகர் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசென்ட்டான ஒரு ஃபிகர் தான். இப்போ நம்ம இந்த டானோட ஃபிகரை பத்தி பார்க்கலாம். போக்கிமான் சீரிஸ்ல இருந்து டாப் 5 ஃபீமேல் போக்கிமான் ட்ரெய்னர்ஸோட லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம டானோட நேமும் அதுல இருக்கும். இந்த டான் கேரக்டர் பாத்தீங்கன்னா போக்கிமான் சீரிஸ்ல பிப்லப்ப தான் இவங்களோட ஸ்டார்டர் போக்கிமான சூஸ் பண்ணி இருந்திருப்பாங்க. டான் கேரக்டரோட இந்த ஃபிகர் பாத்தீங்கன்னா பார்க்கவே செம கியூட்டாவும் அக்யூரேட்டாவும் இவங்க டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த ஃபிகர்ல இவங்க பண்ணிருக்க இந்த பெயிண்ட் ஒர்க்கும் டிசைனும் ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த போக்கிமான் ட்ரெய்னர் ஃபிகர் கூட கொடுத்த ஸ்டாண்ட் மாதிரியே இந்த டானோட ஃபிகர் கூடயும் நமக்கு ஒரு ஸ்டாண்ட் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி இந்த டானோட ஃபிகர் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டோட சப்போர்ட் இல்லாம நம்மளால நிக்க வச்சுக்க முடியுது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ட்ரெய்னர் ஃபிகர் கூட இந்த டான் ஃபிகரை கம்பேர் பண்ணும்போது டிசைன்ல ஆகட்டும் பெயிண்ட் ஒர்க்ல ஆகட்டும் இந்த டான் ஃபிகர் தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த போக்கிமான் ட்ரெய்னர் ஃபிகரை விடவும் சூப்பரா இருக்கு. இந்த ரெண்டு போக்கிமான் ட்ரெய்னர் ஃபிகர்ஸை பத்தி சொல்றதுக்கு அவ்வளவுதான். இப்போ நம்ம போக்கிமான் ஃபிகர்ஸை பத்தி பார்க்கலாம். இவங்க கொடுத்திருக்க இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஷினோ ரீஜனோட ஸ்டார்டர் போக்கிமான்ஸான சிம்சார், பிப்லப், அதுக்கப்புறம் டர்ட்விக்கோட ஃபிகர்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இவங்க கொடுத்திருக்க இந்த போக்கிமான் ஃபிகர்ஸை பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம டர்ட்விக்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். டர்ட்விக் இது ஒரு கிராஸ் டைப் போக்கிமான். இந்த போக்கிமான பாத்தீங்கன்னா இவங்க சின்னோ ரீஜன்ல தான் நமக்கு காமிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இந்த டர்ட்விக் பாத்தீங்கன்னா நம்ம ஆஷ் கிட்ட இருக்க ஒரு போக்கிமானும் கூட. இந்த டர்ட்விக்கோட ஃபிகர் பாத்தீங்கன்னா பார்க்க அவ்வளவு அக்யூரேட்டாவும் சூப்பராவும் இருக்கு. பட் அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த டர்ட்விக் சைஸ் வைஸ்ல ரொம்பவும் குட்டியா தான் இருக்கு. இந்த டர்ட்விக் கூடயும் நமக்கு ஒரு ஸ்டாண்டுங்கிறது கொடுக்குறாங்க. பட் இந்த ஃபிகர் பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் இல்லாமயே நம்மளால நிக்க வச்சுக்க முடியுது. சிம்சார் இது ஒரு ஃபயர் டைப் போக்கிமான். நம்ம டர்ட்விக் மாதிரியே இதுவும் சைஸ் வைஸ் ரொம்பவும் குட்டியா தான் இருக்குது. இந்த சிம்சார் ஃபிகர் கூடயும் நமக்கு ஒரு ஸ்டாண்டுங்கிறது கொடுக்குறாங்க. ஸ்டாண்ட் இல்லாம இந்த சிம்சாரை நிக்க வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஸோ மோஸ்ட்லி இந்த ஸ்டாண்டை வச்சு மட்டும்தான் நம்மளால இந்த சிம்சாரை நிக்க வச்சுக்க முடியும். சைஸ் வைஸ் குட்டியா இருந்தாலும் நம்ம போக்கிமான் சீரிஸ்ல வர மாதிரியே ரொம்பவும் அக்யூரேட்டா இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சிம்சார் ஃபிகர்ல பெயிண்ட் ஒர்க் அங்கங்க ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த சிம்சாரோட டெய்ல கொடுத்திருக்க இந்த ஃபயர் டிசைன் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசென்ட்டா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பாக்ஸ்ல சிம்சார் மட்டும் இல்லாம இந்த சிம்சாரோட அடுத்தடுத்து எவாலுவேஷன் ஃபார்ம்ஸான மோன்ஃபர்னோ அதுக்கப்புறம் இன்ஃபர்னேப்போட ஃபிகர்ஸையும் நமக்கு இதுல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதுல மோன்ஃபர்னோவோட ஃபிகரை பத்தி பார்ப்போம். மோன்ஃபர்னோ இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் அண்ட் ஃபைட்டிங் டைப் போக்கிமான். இந்த மோன்ஃபர்னோ பாத்தீங்கன்னா நம்ம சிம்சார்ல இருந்து எவால்வ் ஆகிற ஒரு போக்கிமான் தான். இந்த மோன்ஃபர்னோட டெய்ல பாத்தீங்கன்னா நமக்கு இதுல அட்டாச் பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி செப்பரேட்டா கொடுத்திருக்காங்க. சோ இப்படி இவங்க கொடுத்திருக்க இந்த செப்பரேட்டா இருக்க இந்த டெய்ல் டிசைனை நம்மளால நம்ம மோன்ஃபர்னோட பாடியில ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியுது. இந்த மோன்ஃபர்னோ பார்க்கவே செம அக்யூரேட்டா இருக்கு. நம்ம போக்கிமான் சீரிஸ்ல வர மாதிரியே நம்ம சிம்சாரை காட்டிலும் இதுல பாத்தீங்கன்னா பெயிண்ட் ஒர்க்குங்கிறது செம சூப்பரா இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா இந்த மோன்ஃபர்னோட டெய்ல கொடுத்திருக்க இந்த ஃபயர் டிசைன் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம இந்த மோன்ஃபர்னோ போக்கிமானோட எவாலுவேஷன் போக்கிமான் ஃபார்மான இன்ஃபர்னேப்பை பத்தி பார்ப்போம். இன்ஃபர்னேப் இது ஒரு ஃபயர் அண்ட் ஃபைட்டிங் டைப் போக்கிமான்.
இது பார்த்தீங்கன்னா, சிம்சாரோட செகண்ட் எவால்வேஷன் ஃபார்ம். சாரசேடுக்கு அப்புறமா எனக்கு ரொம்பவும் புடிச்ச ஃபயர் டைப் போக்கிமான்ல இன்ஃபர்னேப்பும் ஒண்ணு. இந்த ஃபிகர் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ சூப்பரா இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம போக்கிமான் அனிமி சீரிஸ்ல எப்படி பார்ப்போமோ, அதே மாதிரி அக்யூரேட்டா இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்னேப்ல இருக்க இந்த ஃபயர் டிசைன் பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்சார் அதுக்கப்புறம் மோன்ஃபர்னேப் ஃபிகர்ஸ்ல இருக்க ஃபயர் டிசைனை காட்டிலும் ரொம்பவும் சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இந்த இன்ஃபர்னேப் ஃபிகர் கூடயும் நமக்கு ஒரு ஸ்டாண்டுங்கிறது குடுக்குறாங்க. பட் ஸ்டாண்ட் இல்லாம இந்த இன்ஃபர்னேப் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சூப்பரா நம்மளால நிக்க வச்சுக்க முடியும். இந்த சிம்சார் எவாலுவேஷன் லைனப்ல பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃபர்னேப்போட ஃபிகர் தான் எனக்கு ரொம்பவும் புடிச்சிருக்கு. சைஸ் வைஸ் பார்த்தீங்கனாலுமே சிம்சார் அதுக்கப்புறம் மோன்ஃபர்னோ அதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்னேப் எல்லாமே அவங்க எவால்வ் ஆகும்போது எந்த சைஸ்ல இருக்குமோ அதே மாதிரியான ஒரு சைஸ்ல நமக்கு குடுத்திருக்காங்க. இந்த மாதிரி இவங்க சைஸ் வைஸ் டீடைல் குடுத்திருக்கிறது எனக்கு ரொம்பவும் புடிச்சிருக்கு இந்த போக்கிமான் ஃபிகர்ஸ்ல. உங்கள எத்தனை பேருக்கு இன்ஃபர்னேட் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிப்ளப் இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் டைப் போக்கிமான் தான். நம்ம டான் பாத்தீங்கன்னா இந்த பிப்ளப் போக்கிமான ஸ்டார்டர் போக்கிமானா சூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க போக்கிமான் சீரிஸ்ல. அண்ட் இதுக்கும் பீக்காச்சுக்கும் வர அந்த குட்டி குட்டி சண்டை எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த 2 ஸ்டார்டர் போக்கிமான் மாதிரியே இதுவும் சைஸ் வைஸ் ரொம்பவும் குட்டியா தான் இருக்கு. பட் சைஸ் வைஸ் இந்த போக்கிமான் பாத்தீங்கன்னா குட்டியா இருந்தாலும் டிசைன் ஆகட்டும் பெயிண்ட் ஒர்க் ஆகட்டும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த 2 ஸ்டார்டர் போக்கிமான்ஸை விட இதுல தான் சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம போக்கிமான் சீரிஸ்ல பாக்குற மாதிரியே இந்த பிப்ளப் ஃபிகர் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அவ்வளோ கியூட்டா இருக்கு. இந்த பிப்ளப் போக்கிமான் கூடயும் நமக்கு ஒரு ஸ்டாண்ட் குடுக்குறாங்க. பட் இந்த போக்கிமான பாத்தீங்கன்னா நம்மளால ஸ்டாண்ட் இல்லாமயே ஈஸியா நிக்க வச்சுக்க முடியுது. பிப்ளப் மட்டும் இல்லாம இந்த பிப்ளப்போட அடுத்தடுத்த எவாலுவேஷன் ஃபார்ம்ஸ் பிரின்லப் அதுக்கப்புறம் எம்பாலியோனோட ஃபிகர்ஸையும் இந்த பாக்ஸ்ல நமக்கு அவங்க குடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பிரின்லப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரின்லப் இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் டைப் போக்கிமான் தான். இந்த போக்கிமான் பாத்தீங்கன்னா நம்ம பிப்ளப்ல இருந்து எவால்வ் ஆகிற ஒரு போக்கிமான். இந்த பிப்ளப் ஃபிகர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த பிரின்லப்ல இருக்க இந்த பெயிண்ட் ஒர்க் பாத்தீங்கன்னா அவ்வளவா நல்லா இல்ல. ஓரளவுக்கு டீசென்ட்டா தான் இவங்க இதுல பெயிண்ட் ஒர்க்ங்கிறது பண்ணிருக்காங்க. பட் ஆனா இந்த பிரின்லப் ஃபிகர் பாத்தீங்கன்னா நம்ம போக்கிமான் சீரிஸ்ல வர மாதிரி அக்யூரேட்டா அவங்க டிசைன் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம இந்த எம்போலியனை பத்தி பார்க்கலாம். எம்போலியான் இது ஒரு ஸ்டீல் அண்ட் வாட்டர் டைப் போக்கிமான். இது பாத்தீங்கன்னா நம்ம பிப்ளப்போட செகண்ட் எவாலுவேஷன் ஃபார்ம். இந்த எம்போலியன் பாத்தீங்கன்னா பார்க்கவே செம்ம சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த எம்போலியனோட ஹெட்ல இருக்க இந்த கிரவுன் மாதிரியான ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த எம்போலியன் ஃபிகர்ல பாத்தீங்கன்னா பெயிண்ட் ஒர்க்கும் டிசைனும் அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க. சைஸ் வைஸ் பாத்தீங்க அப்படின்னாலும் ஒரு போக்கிமான் பாத்தீங்கன்னா ஒரு டிஃபரெண்டான சைஸ்ல இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த எம்போலியன் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குதுன்னு சொல்லலாம். என்னதான் இந்த எம்போலியன் பார்க்க சைஸ்ல பெருசா இருந்தாலும் டிசைன் எல்லாமே இவங்க சூப்பரா கொடுத்திருந்தாலும் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச போக்கிமான் எதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ளப் தான். சைஸ் வைஸ் குட்டியா இருந்தாலும் டிசைன் அண்ட் டீடைல் எல்லாமே செம சூப்பரா இருக்கு. இந்த பிப்ளப்போட லைனப்ல உங்களுக்கு எந்த போக்கிமான் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த போக்கிமான் ஃபிகர்ஸை பாத்தீங்கன்னா நான் அமேசான் ஜப்பான் சர்வர்ல இருந்து வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இந்த போக்கிமான் டாய்ஸோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வேரி ஆயிட்டே இருக்கும். ஸோ நீங்க இந்த லிங்க்ல செக் பண்ணி பாருங்க. இன் கேஸ் உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல கிடைச்சா நீங்க அதை வாங்கிக்கோங்க. நான் இந்த மாதிரி நருட்டோ, டிராகன் பால், போக்கிமான், பவர் ரேஞ்சர்ஸ், மார்வல், டிசில இருக்க ஆக்ஷன் ஃபிகர்ஸ் எல்லாம் வாங்கி நிறைய டாய் போட்டோஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருக்கு. ஃப்ரீயா இருந்தா செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் வந்து உங்களை மீட் பண்றேன். அன்டில் தென் திஸ் இஸ் ராஜேஷ் சைனிங் ஆஃப்.